ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் விஜய் எஃப்எஃப். இப்போ என்ன பார்க்க போட்டேன், கலெக்ஷன் வீடியோ தான். இந்த பாருங்கள், இதுதான் டைமண்ட் ராயில் வந்த ஒரு ட்ரெஸ் பாருங்கள் காய்ஸ். அடுத்தது இன்னொரு ட்ரெஸ், அந்த சைனா மண்டை வந்திருக்குல்ல காய்ஸ், அதுதான் காய்ஸ் இன்னொரு மண்டை காய்ஸ். நான் மீச்சு படல் பாய் என்கிட்ட அந்த 2 தான் இருந்துச்சு. அப்புறம் டைமண்ட் ராயல் கோல்டு ராயல் ட்ரெஸ்ஸு காய்ஸ். அவள் ப்ரோ காய்ஸ், அவள் தான் காய்ஸ். இன்னும் அந்த கோல்டு ராயல் அதில் அது ரேங்க் புஷிங் அது இருக்குது ப்ரோ. ஒரு அது பாருங்க காய்ஸ். அது அந்த நாக்கானா சீக்கிரம் வாங்கல, அந்த கேரக்டர் வச்சு நான் ட்ரெஸ்ஸு மாற்ற போகிறோம் பாருங்க காய்ஸ். இந்த இப்போ அந்த கோல்டு ராயல் அவ்வளோதான் காய்ஸ். அந்த காட்டுவாசி அந்த அது அப்புறம் காய்ஸ். அப்புறம் கன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ் போகலாம் காய்ஸ். அடுத்தது என்கிட்ட ஒரு இன்குபேட்டர் அதெல்லாம் இருக்கும் காய்ஸ். என்னது எக்ஸம் பாமாஸுக்கு இருக்கும் ப்ரோ, எக்ஸ் இருக்கும் காய்ஸ். அப்புறம் M60 இருக்கும் காய்ஸ். அதான் காய்ஸ் 2 எமோட் இருக்கும் காய்ஸ். அந்த போயா எமோட் அதுதான் காய்ஸ். அந்த எமோட் அவ்வளோதான் காய்ஸ். அந்த எமோட் மட்டும் இருக்கும் காய்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் காய்ஸ். விஜய் எஃப்எஃப் சேனல்ஸ்.